ஹாய், குட் மார்னிங். இன்னைக்கு சென்னையை பொறுத்த வரைக்கும் எல்லா இடத்துலையும் சொல்லிட்டாங்க, ரெட் அலர்ட் கொடுத்துட்டாங்க. ஸோ நம்ம தான் சேஃபாக இருந்துக்கணும். மழை பெஞ்சா கண்டிப்பாக அது எல்லாருக்கும் விவசாயத்துக்கு நல்லது. ஆனால் அதுவே அளவுக்கு மீறி பெஞ்சிட்டுனா ரொம்ப கஷ்டம். ஸோ மக்கள் நம்ம பாதுகாப்பாக இருக்க வேண்டிய சுச்சுவேஷனில் இருக்கோம். ஸோ தயவு செய்து எனக்கு தெரிஞ்சதை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். கரண்ட் இருக்கோ இல்லையோ குழந்தைங்களுக்கு கொசுவலை இருந்தால் கொசுவலை போட்டு தூங்க வைங்க. ஏன்னா கொசு அதிகமாக கிடச்சிதுன்னா குழந்தைங்களுக்கு இன்ஃபெக்ட் ஆகும். கொசுவத்தி ஆல் அவுட் இதெல்லாம் கொளுத்தாதீங்க, பற்ற வைக்காதீங்க, ஆன் பண்ணாதீங்க. ஸோ இதெல்லாம் டேஞ்சரஸ், லங்ஸ்க்கு ரொம்ப பாதிக்கும். குழந்தைங்களுக்கு பால், பிஸ்கெட்டு, ப்ரெட்டு இந்த மாதிரி என்ன தேவையோ அந்த மாதிரி ஃபுட் ஐட்டமும் வாங்கி வச்சுக்கோங்க. அரிசி எல்லார் வீட்லேயும் இருக்கும். ஸோ இருந்ததுன்னா நம்ம ஏதோ ஒன்று நம்ம உள்ளே உட்காந்து கஞ்சி கூட காய்ச்சி குடிச்சிக்கலாம். ஸோ குழந்தைங்கள பாதுகாப்பாக வச்சு பாதுகாப்பாக இருங்க. எந்த சுவிட்ச் போர்டுலேயோ இல்லை குழந்தைங்கள வேறு எதுலேயுமே டச் பண்ண விடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு பாய் கொடுத்து கீழே படுக்க வைங்க. அப்படி இல்லைன்னா பெட் இருந்தால் பெட்லேயே உட்கார வைங்க. சாக்ஸு, ஸ்கார்ஃப்லாம் போட்டு குழந்தைங்கள பாதுகாப்பாக வைங்க. அது சின்ன குழந்தைங்களா இருக்கட்டும், ஒரு 15 வயசு உள்ள குழந்தையா இருக்கட்டும், எந்த குழந்தையா இருந்தாலும் நம்மளுக்கு குழந்தை தான். ஸோ பாதுகாப்பாக வைங்க. பாதுகாப்பாக நம்மளும் இருக்கணும். சுவிட்ச் போர்டெல்லாம் போய் கவனம் இல்லாமல் தண்ணி இருக்கும். ஸோ தொற்ற வேண்டாம். நம்மளும் பெரியவங்களுக்கும் சொல்கிறேன். அப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சார்ஜ் மொபைலில் போட்டு வச்சுக்கோங்க. ஒரு எமர்ஜென்சிக்கு தண்ணி வருது உங்கள் வீட்டுக்குள்ளே அப்படின்னா கேர்ஃபுல்லாக இருந்து ஹேண்டில் பண்ணுங்கள். அதையே பார்த்துக்கிட்டு இல்லாமல் அதுக்கு அடுத்த ஸ்டெப் என்ன செய்யணும்னு சொல்லிட்டு எல்லாமே உஷாராக இருங்க. ஸோ இந்த கால்வாய் தண்ணி, இந்த சாக்கடை தண்ணி, இந்த மாதிரி தண்ணிகள்லாம் பக்கத்தில் இருந்துச்சுன்னா தயவுசெய்து ஒரு ஸ்டெப்பு மேலே ஏறி போயிடுங்க. இல்லைனா வெளியே வேறு ஏதாவது இடத்துக்கு நோக்கி போயிடுங்க. பாதுகாப்பாக இருங்க. எமர்ஜென்சி ஏதாவதுன்னா கண்டிப்பாக மொபைலில் சார்ஜ் போட்டு வச்சுட்டு ஃபோன் பண்ணி யாருக்காவது தெரிஞ்சவங்களுக்கோ இல்லை யார் ஹெல்ப் பண்ணுவாங்களோ அந்த எமர்ஜென்சி நம்பர் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா அவங்களுக்கு கால் பண்ணி பேசி தொடர்பு கொண்டு சேஃபாக இருங்க. நம்ம வீட்லேயும் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கிறனால ஸோ எனக்கு எல்லாருக்கும் தெரியும், நான் மேலே வந்திருக்கேன். இப்போ மொட்டை மாடியில் கொஞ்ச நாளாக வீடு கட்டிகிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு நம்ம வீட்லேயும் தண்ணி ஒழுகி வீட்டுக்குள்ளே வருது. இருந்தாலும் இதை எல்லாமே கடந்து நம்ம போக வேண்டிய சுச்சுவேஷன் தான். எப்படி சொல்கிறதுன்னு தெரியலை. இதில் எனக்கு எந்த அசிங்கமும் இல்லை. நான் இதை சொல்கிறனால என்னடா இது இவ வீடை கட்டிட்டு இப்படி இருக்காளே அப்படின்னு நினைக்கவும் வேண்டாம். ஸோ வாழ்விலும் வாழ கற்றுக்கணும், தாழ்விலும் வாழ கற்றுக்கணும். அப்படி தான் நாங்கள் சின்னதுலேருந்து வாழ்ந்துட்டு வரோம். ஸோ அதனால் கடவுள் நல்லா வச்சுருக்கார், இன்னும் நல்லா வைப்பார். பாருங்கள், எங்கள் வீட்டை நானே காமிக்கிறேன். ஸோ இருங்க 1 செகண்ட். இந்த மேலே மேட்டு போட்டிருக்கனால மழை சவுண்ட் அதிகமாக கேட்கல. அதை போட்டு நான் வீடியோவில் காமிச்சிருந்தேன் பாருங்கள். சைடு நாங்கள் பூசாமல் விட்டனால தான் ரீசன். இது தண்ணி இறங்குது. இப்படி தண்ணி இறங்கிட்டு இருக்குது எல்லா இடத்துலையும். நைட்டெல்லாம் கொஞ்சம் தூங்க பயமாக தான் இருந்தது. ஏன்னா மொட்டை மாடியில் இருக்கிறனால கொஞ்சம் பயமாக இருந்தது எனக்கு. பட் எங்கள் ஹஸ்பண்ட் பயப்படாதீங்க சொல்லிட்டு இருந்தாங்க. பாருங்கள், எங்கள் செவரு ஃபுல்லாகவே இப்படி தண்ணி ஒழுவிட்டு தான் இருக்குது. என்ன செய்ய, காலையிலேருந்து இதை வச்சு மாப் போட்டு தொடச்சி எடுத்துக்கிட்டு, அதை பாருங்க ஈரமாக இருக்குது, தெரியும்னு நினைக்கிறேன். இந்த இடம்லாம் தொடச்சி எடுத்துகிட்டு வைப்பர் வச்சு பண்ணிக்கிட்டு தான் இருந்தோம். ஃபுல்லாக இந்த சைடு தண்ணி உள்ளே வராத அளவுக்கு இந்த தவாவை வச்சு ஜன்னல் வழியாக போகிறதுக்கு பண்ணியிருக்காங்க. ஸோ இப்படி இருக்குது பாருங்கள். தண்ணி ஃபுல்லாக பூசாதனால தான் தண்ணி வந்துக்கிட்டு இருந்திருக்கு. என்ன பண்ண, காலையிலேருந்து மாப்பு வைப்பர்னு வச்சு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி போட்டுக்கிட்டு குளிர்துன்ட்டு உள்ளே உட்காண்ட்ருந்தோம். ஸோ இது போல் எதுவாக இருந்தாலும் நம்மளால் மேனேஜ் பண்ண முடியும்னா மேனேஜ் பண்ணிவிட்டு வாழ்ந்துடலாம். பட் அதுவே மேனேஜ் பண்ண முடியலன்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி மாற பழகிக்கணும். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் நான் எல்லாருக்கும் ஷேர் பண்ணணுன்னு நினச்சேன், ஷேர் பண்ணியிருக்கேன். பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தயவுசெய்து குழந்தைங்களுக்கு சுடு தண்ணி கொடுங்க. வயசானவங்க யாராவது உடம்பு சரியில்லாதவங்க இருந்தாங்கன்னா அவங்க வீட்டுக்குள்ளே மெடிசன்ஸ் வாங்கி சாப்பிட்றவங்களா இருந்தால் மெடிசன் வாங்கி சேஃப்டியாக பண்ணி வச்சுக்கோங்க. வெளியே போகிறவங்களா இருந்தால் ரெயின் கோட், ஹெல்மெட் போட்டுட்டு போங்க. ஆண்களாக இருந்தால் பெண்களாக இருந்தாலும். அப்புறம் என்னென்ன தேவையோ பாதுகாப்புக்கு எல்லாமே வாங்கி கேர்ஃபுல்லாக வச்சுக்கோங்க. பால் குடிக்கிற குழந்தையா இருந்தால் பால் வாங்கி சேஃப்டி பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜில் கரண்ட் இல்லை கெட்டு போயிடும் அப்படின்னு நினச்சி வாங்காமல் இருக்காதீங்க. பாலை வாங்கி நல்ல ஒரு சுத்தமான பாத்திரத்தில் காய்ச்சி வச்சுக்கோங்க. தேவைக்கு அப்பப்போ குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஸோ இவ்வளோ தான். இன்னும் நிறைய எமர்ஜென்சி ஏதாவதுன்னா அதிகாரிகளுக்கு ஃபோன் பண்ணுங்கள். ஸோ பிடிச்சதுன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச ஒரு சில டிப்ஸை நான் கொடுத்துருக்கேன்.
கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா லைக் அண்ட் ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.